மா என்னோட பொம்மையை பார்த்த காஞ்சூரிங் பொம்மை மாதிரி அங்கங்க சுத்தி நிக்குது. இந்த பொம்மை கூட நான் விளையாடலாமாப்பா? குடு. நான் தர மாட்டேன். குடு. ஃபால்ட்டுகளின் மன்னன் கோளாறுகளின் கண்ணி. உங்களுக்கு என்ன பிரச்சனை ரெண்டு பேருக்குமே? என்ன எங்கயாச்சும் ஒளிச்சு வச்சிட்டு பொம்மை காணாம போச்சுன்னு சொல்லிடு. ஐயோ தண்ணியை ஊத்த போறா. தல இந்த வீட்ல திருடலாம். ஸ்கூல் பேக்கா? இதை ஏன் திருடி எடுத்துட்டு போயிடுங்க. அப்பதான் நாளைக்கு மிஸ் கேட்டா திருட எடுத்துட்டு போயிட்டான்னு சொல்ல முடியும். நம்ம நாளைக்கு எல்லாரும் சேர்ந்து பிக்னிக் போறோம். ஓகேவா? ஹே கைஸ், ஜாப் ஹண்டிங்கிறது ஒரு டயரிங்கான ப்ராசஸ். பட் உங்க வீட்டில் இருந்தபடியே உங்களுக்கு பிடிச்ச ஜாப் கிடைக்கும்னு சொன்னா நம்புவீங்களா? இப்போ நீங்க நினைச்சிருப்பீங்க இது ஒரு அட்வர்டைஸ்மெண்ட் தானே. பட் அப்படி இல்லை கைஸ். சார்த்தக், நிஷா, சுபம் இந்த மாதிரி இருக்க நிறைய கேண்டிடேட்ஸ்க்கு இப்படிதான் ஜாப் கிடைச்சிருக்கு. இதுல காமனான விஷயம் என்னன்னா, இவங்க எல்லாருமே கேண்டிடேட்ஸ் ஆஃப் ரீலெவல் பை அன் அகாடமி. நிஷாவை பத்தி சொல்லணும்னா 10 இயர்ஸ் கழிச்சு பிசினஸ் டெவலப்மெண்ட் ஸ்டார்ட் பண்றாங்க த்ரூ ரீலெவல். அப்புறம் சார்த்தக் வந்து பாத்தீங்கன்னா அவர் ஒரு காமர்ஸ் ஸ்டூடெண்ட். ஸோ அவருக்கு வந்து சாஃப்ட்வேர் டெவலப்மெண்ட்ல வேலை கிடைக்குது த்ரூ ரீலெவல். அண்ட் சுபம் வந்து யூபிஎஸ்சிக்கு ப்ரிப்பேர் பண்ணியிருந்தாரு. ஸோ இப்போ அவருக்கு வந்து ப்ராஜெக்ட் மேனேஜ்மெண்ட்ல வந்து வேலை கிடைக்குது த்ரூ ரீலெவல். ஜஸ்ட் ஒன் டெஸ்ட் இஸ் எ கேட்வே டு சோ மெனி ஆப்பர்ச்சுனிட்டிஸ். ஸோ நீங்க வந்து பாத்தீங்கன்னா ஃப்ரெஷரா இருக்கலாம், இல்ல ஒர்க்கிங் ப்ரொஃபஷனலா இருக்கலாம். உங்களுடைய கேரியரை ரைட் ட்ராக்ல கொண்டு போகணும்னு நினைச்சீங்கன்னா அதுக்கு ரீலெவல் ஒரு கரெக்டான பிளாட்ஃபார்ம். அண்ட் 200க்கும் கம்பெனி மேல லைக் ஸ்விக்கி, ஓலா, அப்கிரேட்ஸ் ஆர் ஹைரிங் த்ரூ ரீலெவல். கைஸ், பிளேஸ் ஆன எல்லா கேண்டிடேட்ஸ்க்கும் ரீலெவல் வந்து பாத்தீங்கன்னா குடிஸ் கொடுக்குறாங்க. பிளேஸ் ஆன டாப் 3 கேண்டிடேட்ஸ்க்கு ஆப்பிள் வாட்ச், ஐபோன், மேக்புக்கும் கொடுக்குறாங்க. ஸோ இப்போ ரீசெண்டா வந்து ரீலெவல் வந்து பாத்தீங்கன்னா 5 டெஸ்ட் கேட்டகரி வந்து இன்ட்ரோடக்ஷன் பண்ணிருக்காங்க. லைக் வந்து பாத்தீங்கன்னா கிராஃபிக் டிசைன், ஃபினான்ஸ், மெக்கானிக்கல் இன்ஜினியரிங், அசோசியேட் ப்ராஜெக்ட் அண்ட் எலக்ட்ரிக்கல் இன்ஜினியரிங். அண்ட் இவங்க கிட்ட டோட்டலி 18 கேட்டகரிஸ் இருக்கு. ஸோ எல்லாருமே டெஸ்ட் அட்டன் பண்ணலாம் அண்ட் உங்களுக்கு பிடிச்ச வேலையும் பெறலாம். ஸோ உங்களுடைய லிங்க் கீழே டிஸ்கிரிப்ஷன்ல கொடுத்துருக்கேன் கைஸ். உங்களுடைய கெரியரை நெக்ஸ்ட் லெவலில் கொண்டு போகணும்னா அதுக்கு ரீலெவல் ஒரு பெஸ்ட் பிளாட்ஃபார்ம். இதுக்கு வந்து எக்ஸ்பீரியன்ஸ் தேவையில்லை, டிகிரி தேவையில்லை, எதுவுமே தேவையில்லை. ஜஸ்ட் ஸ்கில்ஸ் மட்டும் இருந்தால் போதும். ஆல் தி பெஸ்ட் கைஸ். அப்புறம் சிண்டு பார்க்கலாம் எப்படி இருக்கு? ரொம்ப பிடிச்சிருக்கா? எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்குப்பா. நான் பூர்ணி பிடிச்சிருக்குப்பா. பா இந்த பார்க்ல ஊஞ்சல்லாம் இருக்குல்ல, நான் போய் விளையாட்டு வரட்டா? மா நானும் போய் விளையாடிட்டு வரேம்மா. சிண்டு இப்போ வேணா அப்புறம் விளையாடலாம். சரி ஓகே. மா நேத்து நைட்டு அண்ணன் தூங்கிட்டு இருக்கும்போது என் பொம்மையை திருத்திட்டாமா. பூர்ணி கிட்ட இருந்து என் பொம்மை எடுத்தேன் நேத்து. ஐயோ போட்டு குத்துட்டாலே. அவன் இங்கதான் எடுத்துட்டு வந்திருக்கான் பொம்மைய. மறைச்சு வச்சிருக்கான் பின்னாடி. எடுத்துட்டு வந்திருக்கியா பொம்மைய? எடுத்துட்டு வந்திருக்கேன். எடு வெளியில. குடு. மா இவ்வளவு நாள் அவ தானே விளையாடிட்டு இருந்தா. இன்னைக்கு ஒரு நாள் நான் வச்சுக்கிறேம்மா. சரி ஓகே, இன்னைக்கு அவன் விளையாட்டும். மா பூர்ணி நேத்து ஃபுல்லா நீ தானே வச்சு விளையாடிந்த. இன்னைக்கு ஒரு நாள் நானே விளையாட்டும். குடுனே. குடு பூர்ணி. குடுனே, என்கிட்ட பொம்மையை வச்சு குடுனே. வலிக்காத. விடு விடு. ஐயா வீட்டில் இருந்தால் தான் சண்டை போட்டுக்குதுன்னு சொல்லிட்டு பார்க்கு கூட்டின்னு வந்தா இங்கேயே அச்சிக்குதுங்க. பா இவ தான்ப்பா. இன்னைக்கு ஒரு நாள் அண்ணன் விளையாட்டோம். போ அவன்கிட்ட கொடு. மா பக்கத்து வீட்டு பரிமளாக்கா வந்திருக்காங்க. ஹே சிண்டு. ஹாய். எல்லாரும் இங்கே தான் இருக்கீங்களா? வாங்க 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 உட்காருங்க. அது வரேன். எங்க சிண்டோமா? என் பொண்ணு தான் ஆனுவல் லீவ் விட்டாங்களே, ஒரே எங்கேயாச்சும் கூட்டிட்டு போன்னு ஒரே இடம். அப்படியா? சரியாதான் பிக்னிக் மாதிரி கூப்பிட்டு வந்தேன். இங்கே வந்து பார்த்தா எல்லாருமே இருக்கீங்க. வாட் கோ எஜுகேஷன் பார்த்தியா? பா அது கோ எஜுகேஷன் இல்லை, கோ இன்சிடென்ட். ஓ கோ இன்சிடென்ட்டா? எங்க உங்க பொண்ணு வந்திருக்கா? ஆமாம். எங்கக்கா? இதோ இங்கே தான் பக்கத்தில் விளையாடிட்டு இருக்காப்பா. ஓ அப்படியா? பா நான் கொஞ்ச நேரம் விளையாட்டு வந்துட்டா. இதோ உடனே போயிட்டு வந்துடுறேன். இதோ வந்துடுறேம்மா. என்ன சிண்டு, ஒரே பட்டர்ஃப்ளையா பறக்குது போல. ஓ நீ பண்ண வேலையா? எப்படி சிண்டு என்னோட மேஜிக் திறமை நல்லா இருக்கா? எனக்கு ஸ்னோ வேணும். கிடைச்சுடு. நல்லா இருக்கு. சிண்டு என்ன பண்ணிட்டு இருக்க? இங்க வா. அதோ வரமா. சரி எல்லாரும் சாப்பிடலாமா?
எடு ஓப்பன் பண்ணுறி. ரசகுல்லா எடுத்துகிட்டு வந்த? அதெல்லாம் எடுத்துகிட்டு வரலங்க. ஆமாம், உங்கள் பொண்ணு பேர் என்ன மறந்துட்டேன். லில்லி. ஓ, சிண்டு கிளாஸ் தான். சிண்டு கிளாஸா? மா, லில்லி ஏ செக்ஷன், நான் பி செக்ஷன். ஆமாம் ஆமாம் ஆமாம். இந்தாங்க சாப்பிடுங்க. அட வேணாம். அட ஐயோ, சாப்பிடுங்க. இருக்கட்டும், இதில் என்ன இருக்குது? தேங்க்ஸ். ஹாய் சிண்டு. ஹாய் லில்லி. இந்தா சிண்டு, தண்ணி குடி. தேங்க்ஸ் லில்லி. பார்த்து குடி. குடி. ஐயோ. டாடி, சாரி டாடி, பொறக்கேறிச்சு டாடி. பரிமளா முன்னாடி இப்படி அசிங்கப்படுத்தி விட்டானே. ஆமா சிண்டு, லீவ் டேஸ்ல ஹோம்வொர்க் தருவாங்கல்ல, அதை நீ முடிச்சிட்டியா? எதுக்கு இப்படி சபையில் கத்துற? அப்புறம் எங்கள் அம்மா வீட்டுக்கு போனோன்னு ஹோம்வொர்க் செய்ய சொல்லுவாங்க. ஓகே ஓகே ஓகே, நான் சொல்லலை. சரி, ரொம்ப போர் அடிக்குது, ஏதாவது கேம் விளையாடுவோமா? அங்கிள், நம்ம ராஜா ராணி விளையாடலாமா? சரி ஓகே, இது விளையாடலாம். ஓகே, யார் இங்க போலீஸ்? நான் தான் போலீஸ். அப்போ யாரு திருடன்னு கண்டுபிடிங்க. சரி, திருடன் எப்படி கண்டுபிடிக்கிறது? யாரு திருட்டு மொழி முழிக்கிறாங்களோ அவங்க தான் திருடன். இது ரெண்டுத்தையும் பார்க்காதீங்க, இதுங்க பிறந்ததுலேருந்தே திருட்டு மொழி தான் முடிச்சுன்னு இருக்கோங்க. ஓ, எனக்கு என்னவோ இவர் மேல் தான் சந்தேகமாக இருக்கு. நீங்கள் தானே? நான் இல்லை. நீங்க இல்லைன்னா அப்ப யாரு திருட? நான் தான் திருடி. ஏய், நீ தான் திருடியா? நான் ராஜா. லில்லி நீ? நான் ராணி. ஓ சரி ஓகே, நான் ஒரு கதை சொல்கிறேன், கேட்குறீங்களா? 10 வருஷத்துக்கு முன்னாடி இதே பார்க்கில் இருக்கும்போது, ஐயோ சரிப்பா நான் போய் டீ குடிச்சிட்டு வந்துடுறேன். சிண்டு எங்கே போகிற? பின்ன 10 வருஷம் ஸ்டோரி என்கிட்ட 10,000 தடவை சொல்லியிருக்கல. வாலிலி நம்ம போகலாம். ஓகே பாப்பலாம். சரி ஓகே, அவன் போட்டோம், நான் சொல்கிறேன் கேளுங்க. சொல்லுங்க சிண்டு அப்பா. அப்போது எனக்கு கவிதை எழுதுகிற பழக்கம் இருந்துச்சு. தினமும் இந்த பார்க்கில் உட்காந்து கவிதை எழுதுவேன். அன்னைக்குன்னு பார்த்து எனக்கு கவிதையே வரல. அப்போதான் கவிதை மாதிரி ஒருத்தி வந்தா. ஆமாம், யார் அவங்க? வேற யாரு? இவதான். ஓ, நீங்க தான்வா? இவர் பேசுவார் பாருங்க, வாழைப்பழம் மாதிரி பேசுவாருக்கா. அதில் ஊந்து மயங்கினாதான் நான். வாவ், ரசகுல்லா மாதிரி இருக்காளே. நல்லா இருக்குல்ல? நல்ல வேலை இங்க வந்துட்டோம், அங்க டாடி மொக்க போட்டுட்டு இருப்பாரு. சிண்டு எங்க இருக்க? வா கிளம்பலாம். சிண்டு, சொல்லு கோபி. எதுக்கு இப்ப என்ன மாடிக்கு கூட்டிட்டு வந்த? இந்த பூர்ணி தான் நம்ம 2 பேரும் ஏதாவது டிஸ்டர்ப் பண்ணிட்டே இருப்பா. சரி, அதால மேலே வந்துட்டேன். ஆமா சிண்டு, கொஞ்ச நேரம் மாடியிலே இருப்போம். கோபி, எனக்கு லைட்டா பசிக்கிற மாதிரி இருக்கு, பிளாக் ஃபாரஸ்ட் தரியா? என்னடா இன்னும் சாப்பிடுற பொருள் எதுவும் கேட்கலையே நினைச்சேன், கேட்டுட்டேன். இப்படி ஃபுட்டியா இருக்கே சிண்டு. எவனுக்காச்சும் இந்த மாதிரி பொம்மை கிடைச்சதுன்னா எப்படிலாம் யூஸ் பண்ணுவோம் தெரியுமா? நீ தான் என்ன சாப்பிடறதுக்குன்னே யூஸ் பண்ணிட்டு இருக்க. ஓ சிண்டு. கோலார் கோபி, கோலார் கோபி, கோலார் கோபி. இவ்வளவு நேரம் சொன்னது எல்லாம் வேஸ்ட் தான். மனுஷனா பிறந்திருக்கலாம், என்னால எதுவுமே சாப்பிட முடியல. சரி சிண்டு, இன்னைக்கு ஒரு புது ஃப்ரெண்ட் கிடைச்சிருக்காங்க போல. ஆமா கோபி,
அப்புறம் சிண்டு, உங்க டாடியை பிராங்க் பண்ணி ரொம்ப நாளாச்சு. இன்னைக்கு நைட்டு பிராங்க் பண்ணுவோமா? பண்ணலாமே. என்டர்டைன்மெண்ட் பண்ணி ரொம்ப நாளாச்சு, அதான். எனக்கு ஓகே தான். அப்ப இன்னைக்கு நைட்டு வேற லெவல் ஃபன் இருக்கு. என்ன பொம்மை பேசுது? என்ன திரும்புது? காஞ்சூரிங் பொம்மை மாதிரி அங்கங்க சுத்தி நிக்குது. அப்ப என்ன தினமும் பயமுத்துனது இந்த பொம்மை தாவா? நான் நினைச்சது சரியா தான் போச்சு.